ප්‍රසංසා වේවා දෙවියන් වහන්ස ගෞරවය වේවා ස්වාමිනී හාලෙලූයා අමින අපේ සුපුරුදු ආකාර අද දෙවියන් වහන්සේගේ අනුග්‍රහය තුල වහන්සේගේ මෙහි පංගුකාරකම දරන්නට යනවා අපුන් වහන්සේගේ අනුග්‍රහය තුල අපි ආඥාවෙන් යුක්තව මේ කාලය බාර කරමු අද දවසේ සිට අපි උන්වහන්සේගේ කරුණාව ඇතුව අපි මාස ගණනාවක් උන්වහන්සේගේ මෙහි කරවගෙන ආවා වූ ඒ පාඩම් මාලාව ගෙවන සතියේ නිම වුණා ඒත් එක්කම අද සිට උන්වහන්සේගේ කඳුරු මංගල නම් කුඩර මංගලයේ තුල ගෙවුණු වසරේ උන්වහන්සේ ඒ සුභාරංචි මෙහෙන් වාරවලදී කතා කරන ලැබුවා වූ පණිවිඩ වෙත අපි යමු වෙනට යනවා අපි දෙවියන් වහන්සේ මේ කාලය බාර කරමු දෙවියන් වහන්සේ අද සිට ආරම්භ කරන්නට යන්නව මේ උන්වහන්සේගේ අනුග්‍රහයේ කාරණාවලට ආශිර්වාද කරන්න කියලා උන්වහන්සේට මේ සවස් වෙලා අපි ආඥා කරමින් බාර කරමු සුදු සේනාවල බලවත් දෙවියන් වහන්සේ ඔබ වහන්සේ මේ තාක් දුර ඔබගේ කරුණාව අප කෙරෙහි තැබීම ගැන ඔබට ස්තුතිවන්ත වෙනවා ජීවමාන දෙවි පියාණනි ඔබ වහන්සේ අප සමග සිටින් අපට මඟ පෙන්වා නිතරම ඔබගේ කරුණාව තබන නිසා ස්තුතිවන්ත වෙනවා ස්වාමිනේ ඒ දීර්ඝව කරන් ආවව පාඩම් මාලාව ගෙවුණු සතියේ නිම වුණා ඒකම ස්වාමිනේ අද පටන් ඔබ වහන්සේගේ අනුග්‍රහය තුල ගෙවුණු කූඩාරම් මංගල්‍යයේ ඔබගේ මෙහි කරුවා ගෙන ආවව ස්වාමිනේ පණිවිඩ වෙත අපි ස්වාමිනේ ඒ එළඹෙන කඳුරු මංගල්‍යයේ තෙක් ස්වාමිනේ අම්මා කර යොමු වෙන්නට යනවා ඔබ වහන්සේ මේහා පංගුකාරකම දරන සියල්ලන්ට ආශිර්වාද කරමින් මේට අවශ්‍ය කරන මේ කරුණාව ලබා දෙමින් ඔබගේ ස්වාමිනේ ආත්මනන් වහන්සේගේ වැඩහත්කාරකම මේ තුල තැබුව මැනව ආශිර්වාද කළ මැනව ජේසුස් වහන්සේගේ උතුම් ශුද්ධ නාමයෙන් අමනපිස් නොහසර මොහතා ගෞරව කරමු උන්වහන්සේගේ කරුණාව තුල මේ ආරම්භ කරන්නා වූ කාල පරිච්ඡේදය මේ ස්තුති ප්‍රශංසාව වගේම අපේ දීර්ඝව වේලාවක් අපේ වැඩි වේලාවක් වචනේ කරා උන්වහන්සේගේ මෙහි කරුවා කතා කළ පණිවිඩේ කරා අපි යොමු වෙන්න යනවා ඒ ගෙවුණු වසරේ ලැබූ කොඩාරම් මංගල තුල ලැබූ පණිවිඩ සම්බන්ධව අපි උන්වහන්සේර බාර කරමින් ගෞරව කරමු ස්වාමිනේ මේ තුල ඔබගේම කැමැත්ත සිද්ධ වෙන්න කියලා හාලෙලූයා ස්වාමිනේ ගෞරව කරනව දෙවියන් වහන්ස ඔබ වහන්සේ මේ මැද්දේ ජීවමානව සිටමින් මඟ පෙන්වූ මැනව ස්වාමිනේ වැඩි වේලාවක් ඔබ වහන්සේගේ මෙහි කරුවා ගෙනෙන්නව පණිවිඩය වෙත යොමු වෙන්න යන්නව ස්වාමිනේ අපහට ඒ ගෙවුණු වසරේ ඔබගේ මෙහි කරුවාව පාවිච්චි කළා ඔබ වහන්සේ කඳුරු මංගල්‍යයේදී ස්වාමිනේ ඒ වචනේ ඉලිදරව්ව කතා කරන්නට ඔබ වහන්සේ ඒ කතා කළ පණිවිඩ අද දවසේ අපගේ ජීවිතවලට ගෙනෙන විට ඒවා තුළ අලුත් අනුග්‍රහයක් අලුත් මඟ පෙන්වීමක් අලුත් ආශිර්වාදයක් එක්ක ඒව අපේ ජීවිතර ගලා යන්න සලස් වන්න කියලා බාර කරනව ස්වාමිනී ඔබට ගෞරව වේවා ස්වාමින් වහන්ස ආමෙන් අපි කුඩා ගීත කෙටි ගීතිකාවකින් දෙවියන් වහන්සේගේ නාමය උසස් කරන අතර අපි එතනින් අනතුරුව ස්වාමින් වහන්සේගේ මෙහි කරුවා ගෙනාවව පණිවිඩය වෙත අපි ස්වාමින් වහන්සේ ඉදිරියේ යොමු වෙන්නට යනවා හාලෙලූයා සුති ස්වාමින්ය මලවුන් ගෙන්නගිට යේසුස් සෑම දාන නමව සෑම දියුම කියව යේසුස් නම් ස්වාමින්ය මලවුන් ගෙන්නගිට යේසුස් සෑම දාන නමව සෑම දියුම කියව යේසුස් නම් ස්වාමීන්ය අපට බොහෝ ලෙස ප්‍රේම කරන්නා වූ සර්වබලධාරී දෙවි පියාණනි එංගලේ මිගොන් නේසිකර සර්වෝළුමිල ආණ්ඩවරේ ඔබ ස්වර්ගයේ සිට මේ රාත්‍රියේ මේ පොළව දෙස ඔබගේ ඇස් යොමු කොට ඔබ බලා සිටින බව අප දන්නෙමු ඉඳ ඉරවිලේ නිර්පරලෝකwidetilde ඉඳ භූමිය නොකි පාත්තු කොණ්ඩිරකින්දින නාංගල් නම්බුරෝම් ස්වාමිනේ මේ සෙනග මෙන්ම අප සමග ස්වාමිනේ විවිධ ස්ථානවල සිට සම්බන්ධව සිටින සියලු දෙනා කෙරේ ඔබ වහන්සේගේ වචනේ පණිවිඩයද ඔවුන් තුල ස්වාමින් වහන්සේ අතිශයින්ම ඔබගේ අනර්ග වූ එලිදරවීම කරන කොටගෙන ගැලවීමේ ස්ථීරත්වය දෙන සේක්වා ඉන්ද්‍ර ඉන්ද්‍රත්‍ල් මාත්‍රමල්ල பல இடங்களிலிருந்து எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நம்முடைய வாக்கு இருக்கிற வெளிப்படுத்தல கூடாக அவருடைய வாழ்க்கையை மாற்றுவீராக சுவாமி මේ රාත්‍රිය ඔබ උසස් වෙන්නත් අපි පහත් වෙන්නත් යුතුය இந்த இரவிலே நீர் உயர்த்தப்படவும் நாங்கள் தாழ்த்தப்படவும் வேண்டும் ஆண்டவரே ඔබ சுவாமி தேவியன் වහන්සේ බවත් අපි ඔබගේ යටහත් සේවකයෝ බවත් ඔබ වහන්සේ சுவாமிනේ ஒப்பு කළ මැනව நீர் தேவன் என்றும் நாங்கள் உம்முடைய அடியார் என்றும் நீ நினைவு கூறுவீராக මේ මොහොතේ පටන් ඔබ වහන්සේගේ සර්ව
மூலதாரி கிரியாவான் மே மத்திய சித்த வேண்ட சலசுமேனவர் இந்த இடவிலே உம்முடைய சர்ரோல் மேல கிருமி என்பது எங்கள் மத்தியிலே கிரிய செய்யட்டும் ஆண்டவரே சுவாமினி லூசிஃபர்டா துகே தூதேன்கே சேனாவல பலத் வஹான்சே பராஜய கர ஏதி பெவின் இயேசு சுவாம்சகே நாமே கர்ண கொட்டகின சாம யக்ஷாகே பல இவத் கரதம நாமேம ஸ்தானே ஆண்டவரே லூசிஃபரையும் அவருடைய வல்லமையை நீர் ஆண்டவரே அழித்திருக்கிறீர் அதே வண்ணமாக இந்த இடத்திலும் கிரிய செய்ய எல்லா வல்லமையும் என்னும் ஜனங்களை விடுவிப்பீராக உபதன் கதா கலமேனவர் இப்பொழுது நீர் எங்களோடு பேசுவீராக இயேசு சுவாம்சகே நாமே கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென் ஆமென் ஹுண்டாய் அபி வாடிவேமோ நல்லது நாங்கள் யாவரும் அமர்ந்து கொள்வோம் மே வருஷத்துல கூடாரம் மங்களே திவினி தினேதி மே தேவமே அன்வாரே ஒப சமக தேவ வச்சனே பிதாகண்ட லபீம பாக்யா கொட சலகனோ இந்த கூடார பண்டிகையிலே இரண்டாவது நாளிலே உங்கள் மத்தியில் இருந்து கர்த்தர் வார்த்தையை பகிர்ந்து கொள்ள எனக்கு கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியம் என நான் எண்ணுகிறேன் உன்வான்சே கமதிதே இஷ்ட கொட்ட உன்வான்சே சலசும் கலதே சித்தவென பினிச உன்வான்சேகி வச்சனேட்ட பலயக்தி வேணும் ஆண்டவர் அவருடைய சித்தம் கொண்டது எதுவோ அவர் நினைப்பது எதுவோ அதை நிறைவேற்றுவதற்கு அவருடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு உபசாமா மே தின கீப மே பிரதேசியர் பெமின மே காலே கதகரன்னேவ திவ்யன் வஹன்சேவ அத்தகின்னாவ் பலாபுரத்துவேன் நாங்கள் இந்த பிரதேசத்திற்கு வந்து இந்த மூன்று நாளவும் இந்த இடத்தில் இருப்பது தேவண்ட வல்லமை அனுபவிப்பதற்காகவே பிரேமாந்தேனி திவ்யன் வஹன்சேவ அத்தகீம சித்துவில்லக்கோ ஹங்கீமாக் நோவே ஏக ஜீவமான ஜீவிதேதுல எதினதா சிதுவேன் நாவ் கிரியாவன் சமக அபி விதின ரசயா தேவனை அனுபவிப்பது என்பது எங்களுடைய ஒரு உணர்ச்சியோ எண்ணங்களோ அல்ல அது ஒரு அனுபவமாக எங்களோட வாழ்க்கையில இருக்கின்றது கெந்தவனு லபனு போய் தோராகன் லபனு ஸ்வல்பதினிக்கை உன்வான்சே உபமாவக்துலின் கதாகலாம் அழைந்து அழைக்கப்பட்டவர்களோ பலர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று இயேசு தம்முடைய வார்த்தையிலே சொல்லி இருக்கின்றார் ஏ கெந்தவன் லபு போதனே கீகருவி திவ்யன் வஹன்சேகே சலஸ்மே நியமித வேளாவட்ட பிலிவல நதினிசா ஒன்னு தோரா கனிமட்ட லக்னோனா அழைக்கப்பட்டவர் பலராக இருந்த போதிலும் கூட அந்த அழைக்கப்பட்டவர் தேவனுடைய சித்தத்தை அறிந்து நடக்காதபடியினால் தேவனால் அவர்களை தெரிந்து கொள்ளப்பட முடியவில்லை அது மனுஷ்யா திவ்யன் வஹன்சேவ அதஹுவாத் ஒன்னு திபென அத்தகியும் வீதி வென்னே சபாவகனத் நிகாயகனத் அதம் விட சபாவத்துல திபென மானுஷமே பிரஷ்னகனத் மிச திவ்யன் வஹன்சேத் எக்க அத்தகியும் இத்தாமத்ம அடுவென் திபிர நிசாத்தமாய் மனுஷ்யோ திவ்யன் வஹன்சேட்ட லங்னோவி துரின் ஜீவத் வென்னே இன்று பலர் அழைக்கப்பட்டிருக்கின்ற போதிலும் கூட அவர்கள் சபையையும் சபையில் இருக்கின்றவர்களையும் சபையில் உள்ள கிரிகளையும் நம்பிக்கொண்டிருக்கிறபடியினால் அவர்கள் தேவனை தேடுவதில்லை தேவனோடு இருக்காத படியினால் தேவனால் அவர்கள் தெரிந்து கொள்ளப்படுவதில்லை எவனிசா திவ்யன் வஹன்சேவ அத்தகியும் சிதுவென்னே மனுஷ்யா சா கிறிஸ்துஸ் வஹன்சே துலின் திவ்யன் வஹன்சேட்ட என்றால் தேவன் மனிதனை தெரிந்து கொண்டது கிறிஸ்துவுக்குள்ளாக தேவனுக்குரியவர்களாகவே எமனிசா இயேசுஸ் கிறிஸ்துஸ் வஹன் சேவ ஒபட எலிதரவ் வீம மே ராத்திரியே ஒபசா தேவியன் வஹன்சே அத்தர சம்பந்தத்தாவே தவ விஷால வஷேன் தாவுரு என்னட்டு யானவா கிறிஸ்துவே நீங்கள் அறிந்து கொள்ள தேவனு கூடாக இந்த இரவிலேயே உறுதிப்பட போகின்றது ஒபாயி தேவியன் வஹன்சே அத்தர திபென்னாவ் சம்பந்தத்தாவே வெடி வெத்தி ஒப ஸ்வர்கே வெட வசன தேவியன் வஹன்சே தெக்க திபென்னாவ் சம்பந்தத்தாவே புலவேதி அத்தகின்ற எண்ணே லக்குணு சா அடையாளம் எத்திவ இவா புதும லக்குணு ரோக சுவீம் சா நிறைய பலதாரி இங்கே நிதாஸ்வீம் அக்குபடமே ராத்திரி லபேவி தேவனோடு நீங்கள் அதிகம் அதிகமாக ஐக்கியப்படும் பொழுது இந்த பூமியில் அந்தகார வல்லமையில் மேற்கொண்டு தேவனோடு இருக்கின்ற ஐக்கியத்தில் அதிகரிக்கும் பொழுது நீங்கள் சுகத்தை பெறுகிறீர்களாகவும் பரலோகத்தின் தேவனோட ஐக்கியத்தை அதிகரித்துக் கொள்கின்றீர்கள் மாபகன் இல்லி மக்கர் நவ வாடி வீசின ஸ்தானவல தேவ வச்சனை அசமின் சிரித்தி ஒரு பிரார்த்தனா கரண்ட மட தேவியன் வஹன் சேவ அத்தகீம் அக்கொட மீ ராத்திரியை கினவித்தென்ற எவிட ஒபத்துல சிதுவென ஹாஸ்கம தேவியன் வஹன்சே ஒப்புகராவி உன்வாசை ஜீவமான பாவ் இந்த இரவிலே நீங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து கர்த்தர் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் ஆண்டவரோடு சொல்லுங்கள் ஆண்டவரே நான் இந்த இருக்கிற இடத்தில் இந்த வார்த்தை கூடாக நான் உண்மை அனுபவிக்க வேண்டும் என்று அப்பொழுது நீங்கள் இருக்கின்ற இடத்திலே அற்புதங்களை நீங்கள் காண்பீர்கள் தேவன் வஹன்சே அத்தகின்ற மனுஷே கூட பாப்பேன் மிதி மக்கவஷாய் என்றால் தேவனை காண வேண்டுமானால் மனிதர்கள் பாவத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டும் மக்னிசாத தேவியன் வஹன்சே தெக்க கெம்பரு சமத தாவே கிட்ட ஏன் பேத்தமா பாபத்துல ஜீவத்தின தாக்கல் ஒரு மனிதன் பாபத்தோடு இருக்கும் பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவன் தேவனோடு ஐக்கியப்பட முடிவதில்லை அது போவேற அவன் வரட்ட மினிசா தேவியன் வாசகை கருணாவ
வரதிலச பாவிச்சு கருமினோன் சித்தனவா கருணாவ நிசா அப்பி சம்பூர்ணாய் கேலா நமுத் அப்பி அசம்பூர்ண போத் தங்கள் உன்வாசே கருணாவா படத்திபெனோ தேவன் கிருபை கொடுக்கின்ற படியினால் மனிதர் நினைத்துக்கொள்வது உண்டு நான் பூர்ணப்பட்டவன் என்று ஆனாலும் அப்படி அல்ல தேவன் கிருபையின் மூலமாகவே நாங்கள் இம்மட்டுமா நிர்மூலமாக அப்படி தேவ வச்சனே சுதோ லூக் சுபாரஞ்சியே பலவினி பரிச்சேதே விசிஹய சிட்ட திஸ் தேக தாக்குவா தேவ வச்சனே கியவனட யானோ இந்த நாளிலே லூக்கா சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 23 வசனத்திலிருந்து 36 வசனம் வரை நாங்கள் வாசிப்போம் அபி தமிழ் பாஷாவின் பிரதே முக்கிய வாசிட்டு லூக் ஏகே விசி ஹயே சிட்ட திஸ் தேகட்ட லூக்கா சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 26 வசனம் தொடக்கம் 6 மாதத்திலே காப்ரியல் என்னும் தூதன் கலிலேயாவில் உள்ள நாசரேத் என்னும் ஊரில் தாவிதின் வம்சத்தானாகிய யோசேப் என்கிற நாமம் உள்ள புருஷனுக்கு நியமிக்கப்பட்டிருந்த ஒரு கன்னிகையை கன்னிகரிடத்திற்கு தேவனாலே அனுப்பப்பட்டான் அந்த கன்னிகையின் பெயர் மரியாள் அவள் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசித்து கிருபை பெற்றவளே வாழ்க கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார் இஸ்ரேலுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீ இஸ்ரேலுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றார் அவளோ அவனை கண்டு அவன் வார்த்தையினால் கலங்கி இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ என்று சிந்தித்து கொண்டிருந்தாள் தேவ தூதன் அவளை நோக்கி மரியாளே பயப்படாதே நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக அவர் பெரியவராயிருப்பார் உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார் கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார் அவர் யாக்கோபின் குடும்பத்தாரை என்றென்றைக்கும் அரசாளுவார் அவருடைய ராஜ்யத்துக்கு முடிவிராது என்றான் அதற்கு மாறியால் தேவ தூதனை நோக்கி இது எப்படியாகும் புருஷனை அறியேனே என்றாள் உன்வாசக வாசனைக்கு நான் சைவினி மாசே கலிலே நாசரத் நம் நூறு நூறக்க விசு தாவித்கே வான்ஷே ஊ யோசப் நம் மனுஷே கு விவாபாஸ்தி சிட்டி கன்யாவாக் பெற்ற திவ்யன் வான்சே வெத்தின் காப்ரியல் நம் தூத்யா யவன லத்தேய இ கன்யாவகே நாமே மரியாய ஓ ஏ சிட்டி தனட பமின போ கருணாவல போ தனத்திய சுபசித்த வேவாயி சுவாமி நான்சே நுப சமக சிட்ன சேக்கை கீவே நூத் ஏ ஓகே கீம போ கீமட்ட போசே கிளம்பி மே கெபது ஆச்சாரியக்து கியா கல்பனா கருமின் சிட்டியாய தேவதூத்தாயட கதா கோட்ட மரியா பயனவன் மக்னிசா நுப திவ்யன் வான்சகின் கருணாவல புனேய பலவனுப கர்ப்பணிய புத்திரேக்கு வதன்னிய உன்வாசர இயேசு சேன நாமே தபா பண்ணிய உன்வாசே உத்தும மகோத்தம புத்திரானுவே மகோத்தமனன்கே புத்திரானுவே ஐக்கியம் லபன சேக உன்வாசகே பியவு தாவித்கே சிங்காசனய தேவியு சுவாமின் வாசே உன்வாசேட தின சேக ஆமே மாகே பிரேமவந்த சகோதரியா சகோதரி என்னுடைய பிரியமான சகோதரனே சகோதரியே மாமே வாக்கிய கொட்டச கத்தேம அன் கவர தேயாக் நிசா நோவை ஆத்மன் வாசே பெலம்புவே ஏ தமாய் ஸ்வர்கே கியா ஸ்தானயக் திபென பவ ஒபட வடாத் அவபோத கரண்ட் இன்று இந்த வார்த்தை நான் எடுத்ததுக்கு காரணம் என்னவென்றால் பரலோகம் என்று நானோ ஒரு இடம் இருக்கின்றது என்பதை காண்பிப்பதற்காகவே மனுஷா கொபமன தீவுனுய் கியூவாத் மினிசாட மே விஸ்வே துல தாம ஹோயாகண்ட புலுவான் வீதி பெனி தாமத்ம ஸ்வல்பதயக் பமனாய் மனிதன் எவ்வளவு அறிவை பெற்றிருந்த போதிலும் கூட அவளுக்கு இந்த உலகத்திலே மிக சொற்பமான காரியத்தையே கண்டறிய தேவன் வஹன்சே மனுஷ்யாவ மெவ்வே உன் வஹன்சேகே உத்கிருஷ்ட பாவே பெனிசாய் மனிதனை தேவன் சிருஷ்டித்தது தேவனுடைய உன்னதமான காரியங்களை காண்பிப்பதற்காகவே நமத் மினிசாட பெருவ கியாமே பொலவ துல சிட்டியா ஓ சாத்தன்ட விருத்தவ விஸ்வாச வந்தவ சட்டன் கரண்ட தேவியன் வஹன்சே தமன்கேம ஸ்வரூபே மனுஷாட துன்னார் தேவன் மனிதனை தன்னுடைய சாயலாக சிருஷ்டித்தது என்னவென்றால் இந்த பூமியில் இருக்க பிசாசு மண்ணில் மேல் ஜெயிக்கும்படியாகவே இவனிசா தேவியன் வஹன்சே தீரணே கரணவா தமாகே முழு ஆத்மே மான்சமத் சுபாவேன் கென தேவ புத்ரையாகிய ஸ்தானே கென மே லோக இப்பதென்று என்றால் தேவன் தம்முடைய சர்வோல்லமே தத்துவத்தை விட்டு மானிடனாக இந்த பூமியிலே பிறக்க வேண்டும் என்று எண்ணினார் மேக மனுஷே கூட புத்திமே வசேன் பலுவத்தேம வீலுவாக் வேண்டு போலுவார் மனிதனுடைய அறிவினாலே சிந்தித்தால் இது ஒரு பரியாசமாக காணப்படலாம் நிமுத் சம தேகட்டம தமண்டயம் ஆகாரக செவி மக்கா விஸ்வாச கவசாய் ஒரு மனிதனுக்கு யாவத்தையும் தேடுவனுமண்டான ஒரு எண்ணம் இருக்கின்றது இனிசா மினிசா தமாகே புத்திய துல துட்டு தேவால் அசு தேவால் கன பமனாக மனுஷா சித்தனவட்ட வடா தேவியன் மகன்சேகே வச்சனே மனுஷா கல்பனா கரண்டி நெத்தே ஐக்கியன காரணாவது லோகே துல திபென்னாவு மினிசாகே பராஜயட்ட ஹேத்துவா மனிதன் காண்கிறதன் கேட்கிற மாத்திரம் அவன் சிந்தியாமல் தேவனால் நியமிக்கப்பட்ட காரியங்களையும் அவன் சிந்திக்க வேண்டும் அதை ஏன் அவன் சிந்திப்பது இல்லை என்பதே கேள்வியாக இருக்கிறது மரியாக என்னை காட்டுது இந்த மரியாள் என்பவள் யார் அவ தமத் வச்சனேகின் ஹந்துனவா மரிய துமியக்கியா அவளே மரியாள் என்று
சொல்லப்படுகிறது. ஏவாகவே மரிய துமிய அகே யௌவன வயசிதிய விவாஹ வீமட்ட விவாஹபாஸ் திசிட்டிய கேனிக். அவளுடைய வாலிப வயதிலே ஒரு ஆணுக்கு அவள் விவாகத்துக்கு நியமிக்கப்பட்டிருந்தாள். சியல்லோம பவுகொட்ட தேவியன் வஹன்சகே மகிமையின் ஹீனவி சிட்டினமே லோகே அய தேவியன் வஹன்சகின் கருணாவ லபுவா. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமேற்றவளாக இருக்கின்ற பொழுது இந்த பெண் தேவனிடத்திலே இரக்கம் பெற்றாள். இமினிசா உன் வஹன்சகே வச்சனே கேனா பேதிலச காப்ரியல் நம் தூத்தியா யவன லத்தே கேலா. ஆகவே அங்கு சொல்லுகிறது காப்ரியல் தூதன் அவளிடத்திலே அனுப்பப்பட்டான் என்று. பலவினை பிரச்சனை தமாய் கவுத யவே மே காப்ரியல். இந்த காப்ரியலை யார் அனுப்பினார் முதலாவது கேள்வி. கவுத மே காப்ரியல், யார் இந்த காப்ரியல்? ஸ்வர்கே சிட்ன பணிவிட காரயானன் வன தேவதூதே, என்றால் பரலோகத்திலிருந்து பூமிக்கு செய்தியை கொண்டு வர தூதனாக இருக்கின்றான். மரியா கியன்னாவ் கன்னியாவேட் எவித் கியனவா நுப கருணா போ கருணாவ லபு தனத்தியக்கியா. இந்த கன்னி ஆகிய மரியால் இடத்திலே வந்து நீ தேவனிடத்திலிருந்து தயவு பெற்றாய் என்ற அனுபவமாகியான தேவ கெமத்த போலவே தேவனுடைய சித்தத்தை இந்த பூமியில நிறைவேற்றும்படியாக தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி இந்த செய்தியை அங்கே வெளிப்படுத்துகின்றார். அந்த தூதன் வந்து சொல்லுகிறான், நீ ஒரு குமாரனை பெறுவாய் என்று. அவளுக்கு ஒரு தர்க்கம் இருந்த என்னவென்றால், நான் ஒரு புருஷனை இன்னும் அறியேனே என்றான் ஒரு கேள்வி. இக்கல்லி மே தேவ தூதியாக்கினா சுத்தாத்மியானே பல கர்ண கொட்டகன நுபத்துல பிலிசுந்த கண்டியான தர்வேக் சிரினவா ஏ புத்ரே இயேசுஸ் என நாமேத பண்ட கேல. அப்பொழுது அந்த தூதன் சொல்லுகிறான், உன்னிடத்தில் தேவ ஆவியானுடைய பலன் நிழலிடும், அப்பொழுது நீர் குமாரனை பெறுவாய், அவளுக்கு அவருக்கு இயேசு என்ற பெயரிடுவாய் என்று சொல்லுகிறான். மகோத்தமேரனுக்கு புத்ரேக்கு உள்ளபனோ, அவர் மக உத்தமான தேவனுடைய குமாரன் என்று எனப்படுவார். தென் மரியா அகை ஜீவித்தே துல இயேசு ஸ்வான் சேவ பிலிசுந்த கெனியும் ஆரம்பவுனா. இப்பொழுது இயேசுவை பிறப்பிக்கிறான அவள் அங்கே பிறப்பிப்பதற்காக கருத்தரித்து விட்டாள். இரு மாசம் ஹாயக்கட்ட காலின் அகை ஞாத்தி வெறியாக் வண்ணாவ் எலிசபெத் கே குசட்ட ஸ்வர்கேன் எவர்லத மனுஷே ஊவா ஏ மனுஷா தமை யோஹான் த பௌதிஸ்து. அதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்னதாக இந்த மரியாளுடைய இனத்தாளாகிய எலிசபெத்திற்கு அங்கே தேவனா அனுப்பப்பட்ட மனிதனாகிய யோவான் கருத்தரித்திருக்கின்றான். மே ஆயிட்ட ஞாத்தி சம்பந்தத்தாவே அக்திபுனா, இவர்களுக்கு ஒரு உறவு முறை இருந்தது. திவரான்சே மே பவுல் தெக்கம தேவ மகிமே பினிச தோராகன திபுனா, தேவனது இரண்டு குடும்பத்தின் தேவண்ட மகிமைக்கென்று தெரிந்து கொண்டிருக்கின்றான். ஒரே பிரேமவான்தே அத லோகிய துல தேவியன் வாசே தோரகத்து போ ஞாதி நயன் அதரே மே தேவ சம்பந்தத்தாவே ராச அமதகவேமின் பவதின காலையா. இன்று தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அணிந்த அநேக குடும்பங்கள் உறவினர்களுக்குள்ளே இந்த தேவனுடைய திட்டம் என்பது மறக்கப்பட்டிருக்கின்றது. தேவியன் வாசர ஸ்துதி வேவா வயவுருத எலிசபெத்து யவுனியக்கு மரியா அதரே சுத்தாத்மேன் பிரிசிடிய நிசா அவுன்ட எக்கங்கவென்ட அநேகர் தங்களுடைய அறிவினாலே பல பிரச்சனை பதில் தேட முயற்சிக்கிறார்கள். அப்படியால தேவனாலே பதில் பெற வேண்டும். நண்பர்களே, தேவனால் விடுவிக்க கூடாத ஒரு பதில் அல்லது ஒரு கேள்வி அங்கே இல்லை. இந்த இளம் வயது உள்ளான மரியாளை அந்த முதிர் வயது உள்ள எலிசபெத் இனத்திலே ஆவியானவர் கொண்டு செல்கிறார்.
அங்கே அவள் ஆவியால் நிரப்பப்பட்டு அவர் கருவுற்ற அந்த பிள்ளையை குறித்து அங்கே ஆவியானவர் ஊடாக பேசுகிறாள். நாங்கள் முதல் அமதியான 41 வசனத்தை வாசிக்கின்றோம். எலிசபெத் மரியாக ஆச்சார பஸ் அசுகல அகே குசே தருவா பனனகே எவிட எலிசபெத் சுத்தாத்மேன் பூர்வமாக தாகரண்டு கத்தா. எலிசபெத் மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்ட பொழுது அவளுடைய வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிட்டு எலிசபெத் பரிசு ஆவியினால் நிரப்பப்பட்டு நிகழ்காலத்திலே எல்லா மதங்களுக்கும் ஒன்றாகவே காணப்படுகின்றது. எல்லா கிறிஸ்தவ சமயங்களுக்கும் மதங்களுக்கும் முக்கியமானதாக இருக்கின்றது. உரத்த சத்தமாய் இஸ்திரேலுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்ட கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில் வந்து எனக்கு வந்தது எதினால் கிடைத்தது? இதோ நீ வாழ்த்தின சத்தம் என் காதில் விழுந்தவுடனே என் வயிற்றில் உள்ள பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று என்று சொல்லுகிறாள். எலிசபெத் ஜீவித்தே தாயார் எவ்வாறு என்னிடத்தில் வந்தார் என்று கேட்கிறார். அந்த இடத்துல மரியா சொல்ல எனக்கு இரட்சிப்பு தேவை என்று 46 வசனத்தை பாருங்கள். என்றால் அந்த பூமியிலே இயேசு கிறிஸ்துவை தவிர மற்ற யாவருக்கும் இரட்சிப்பு என்று இரட்சகர் தேவை. தேவ கருணாவ ரசவிதின செனக கலவீம அந்த ஆசீர்வாதத்தையும் நாங்கள் தவறாக பயன்படுத்திக்கொள்ளும். தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பாவத்தை தான் ஏற்றுக்கொள்வதாக இருக்கின்றது. இந்த பாவத்துக்கு என்ற ஒரு விடுதலை தேவைப்படுகின்றது. மரியாள் இங்கே சொல்கிறார், என்னுடைய ஆண்டவர் என்னுடனே கூட இருக்கிறார் என்று முதலாம் அதிகாரம் 46 இவ்வாறு சொல்கிறது. அப்பொழுது மரியாள், வீடு வாசலை கட்டுவதற்கோ வாகனங்கள் வாங்குவதற்கோ அல்ல. முதல் அழைக்கவில்லை.
மனுசு பிரீதிமத் வென காலையக் வேளா இன்று மனிதர் ரட்சிப்பு இல்லாமல் தேவனுடைய கிருபையினாலே மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மனிசா மரியா மித்தர பிலிகன்னாய் கதையா எனவே மரியாள் ஒரு காரியத்தை ஏற்றுக்கொள்கிறார் மாகே ஜெலமும் காரையா என்னுடைய ரட்சகர் ஐக்கியனா மடத் ஜெலவீமக் திபெனமா ஏனால் எனக்கும் ரட்சிப்பு இருக்கென்று சொல்கிறார் ஐயட ஜெலவீமக் அவஷ்ய ஐயட ஜெலவீமக் அவஷ்ய இதற்காக அவளுக்கு ரட்சிப்பு தேவை மே பலவே இபதி சிட்டிய ஸ்திரியா ஏனால் அவள் அந்த பூமியில பிறந்த ஒரு பெண்ணாக இருக்கிறாள் கன்னியாவாக வசிட்டியா அவர் கன்னியாக இருந்தாள் தென் ஐனோவை கதா கரன்னே இப்ப அவள் அல்ல பேசுவது ஏதுலின் சுத்தாத்மனன் வஹன்சே அவளுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவராக இருக்கிறாள் மரியா துலின் கியனவா இப்பொழுது மரியால கூட பேசுகின்றவர் சொல்கிறார் மாகே ஜெலவும் காரயானன் கன தேவன் வஹன்சே மம பிரீதிமத் ஜீவத் வேனோ என்னுடைய ரட்சகருக்குள்ளாக நான் தேவனுக்குள் களி கூறுகிறேன் பிரேமாந்தேனி மே கவுத மே ஜெலவும் காரயா யார் இந்த ரட்சகர் உன்வான்சே தமாய் சுவாமி இயேசு கிறிஸ்து வான்சே அவர்தான் நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவாக இருக்கின்றார் சுவாமி இயேசு கிறிஸ்து வான்சே மே லோகேடாவா அந்த கர்த்தராக இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார் உன்வான்சே மே பொலவே ஜீவத்துனா அவர் இந்த பூமியிலே வாழ்ந்தார் உன்வான்சே திமுனா உபட்ட மட வெண்ம கய அவருக்கு உங்களுக்கும் ஒரு சரீரம் இருந்தது ஒரு மாமென்ம வேதனை வந்துன கெனே அவர் உங்களை மென்னி ஒரு வேதனை அனுபவித்தவர் ஒரு மாமென்ம துக்கதன்னாவ் கெனே உங்களை மென்னி போன்று வேதனை அறிந்தவர் நிமோத் ஓவட மடமென் பாபே நத்தாவ் கெனே ஆனால் உங்களை மென்னி போன்று பாவம் அற்றவராக இருந்தார் உன்வான் செலங்கட பாபே ஆவா உன்வான்சே லங்கட பாபையா அவரிடத்திலே பாவம் வந்தது நிமுத் பாபேட பெருவகைய உன்வான்சே பராஜய கரண்ட ஆனால் அவரை தோல்வி அடைய செய்ய பாவத்தினால் முடியவில்லை ஐயட ஹேதுவ காரணம் என்ன உன்வான்சே லோகே சிட்டி அதிபதியாவன சாத்தன்ட வடா பலவத்த சிட்டிய நிசா ஏனினில் அவர் இந்த பூமியில் இருந்த அதிபதியாக பிசாசை பார்க்கிலும் மேலானவராக இருந்தார் எமினிசா சமய சியலு நாமவல்ட வடா உசஸ் நாமே இயேசு சுவாசர லெபென்னி ஆகையினால் எல்லா நாமத்திற்கும் உயர்ந்ததான நாமம் அவருக்கு கொடுக்கப்பட்டது அதுமே சபாவே வாடி வீசின சமக்கிவன் அசன்ன கமதி இந்த நாளிலே இந்த சபையில உட்கார்ந்து இருக்கிறான பாபியாக வாழ்வு ஜீவத் வேனவா பாவம் செய்கிற யாவரும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கின்றார்கள் சபாவதி பெண்ணே பாபே தரண்ட நோயை பாபே நிதாஸ்வீமே ஸ்தானே கட்டியட்டாய் சபை என்பது பாவத்தை சகித்துக் கொள்வதற்கல்ல பாவத்தின் மேற்கொள்வதற்காக இருக்கின்றார்கள் சபாவடமே பாபே தரண்ட சபைக்கு பாவத்தை தாங்கிக் கொள்வதற்கு முடியாது சபாவடமே பாபே தரண்ட ஏனால் பாவத்தை தாங்கிக் கொள்வதற்கு முடியாது ஐயேசே கியன்னே ஏனப்படி சொல்கிறேன் கிசி பாலக வரை கூட இயேசு சுவாசே வாகே பாபேதரகன ஜீவத்தென்ட எந்த ஒரு போதையர்க்கும் பாவத்தை தாங்கிக் கொண்டு இயேசுவை போல் ஜீவிக்க முடியவில்லை பாபே தரமடம பாராய் ஏனால் பாபம் அதற்கு அவ்வளவு அதிகமான பாரமாக இருக்கின்றது பாபே பர இயேசு சுவாசே உசுலகன ஹமாராய் ஏனால் பாவத்தின் பாரத்தை இயேசு சுமந்து தீர்த்து விட்டார் அதுபகே ஜீவிதர நிதாச அவசியமே திபெனவா இன்னும் கூட வாழ்க்கைக்கு ஒரு விடுதலை தேவைப்படுகின்றது பவுக்கரண மினிசெக்க பேராகண்ட தேவதாசோ தம சக்தியின் உற்சாதருவாட பாபேன் மினிசு கலவேனே நேமித்ரே மனிதன்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்குவதற்கு ஊழியக்காரர் முயற்சித்தாலும் பிரியமானவரே அவரால் முடிவதில்லை பாபேன் கலவேண்ட தேவ ஆலே பேடப்ப ஏனால் பாவத்தை மேற்கொள்ள தேவ அபிஷேகத்தால் முடிவதில்லை பாபேன் கலவேண்ட புலவன் இயேசு சுவாசகே குருச பூஜாவட பவனாய் பாவத்திலிருந்து விடுதலைக்கு இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தின் மால மாத்திரமே முடியும் அது ஆலே பேட புலவன் ஹாஸ்கமக் வெண்ட அது அபிஷேகத்தின் மூலமாக அற்புதம் செய்ய முடியும் தீமனாவ கிரியாவட நாங்க வந்த வரங்கள் கிரியை செய்ய முடியும் நமத் ஆலே பேன்வத் சுவீமே உறுதிப்படுத்திக்கொள்ளுங்கள் அவர் முதியவராகவில்லை காரணம் என்ன லோகே மனுஷ்ய வர்க்கையாகே ஜம்ம பாபேட கமாவதிமே பூஜாவ கரண்ட அவருக்கு 33 வயதாகும் பொழுது பரலோகத்தின் தேவன் தீர்மானிக்கின்றார் இந்த சர்வ உலகத்தின் மனிதனுடைய பாவத்தை அவர் ஜீவனை கொடுக்க
சுவாசே தீரணே கர்ணவா இயேசு தீர்மானிக்கின்றார் மம பியாகே கெமத்த கர்ணவா நான் பிதா உன் சித்தத்தை செய்ய வேண்டும் எலோகே கெலவீம கரா மம மனுஷ்யவ அதுல் கர்ணவா இந்த ரட்சிப்புகளே உலகத்து மனிதர்களை நான் பிரவேசிக்க செய்ய வேண்டும் உன் வான்சேவ அல்லாஹ் கத்தா இதா குரியர் மினிசு அன்று கொடியவர்கள் இயேசுவை பிடித்துக் கொண்டார்கள் உன்வான்சிட தெலுவா அவரை அடித்தார்கள் உன்வாசவர் நிர்வஸ்திரகலா அவரை நிர்வாணியாக்கினார்கள் உன்வாசர கட்டுவடுன்னா தெமுவா அவருக்கு முள்முடி சூட்டினார்கள் உன்வான்சேகே கரமத குருசியக் தெபுவா அவர் தூளிலே பாதச்சுவை சுகவை வைத்தார்கள் விதேவா அவர் இருக்கைகளையும் விரித்தார்கள் உன்வாசர அனகசுவா ஆணிகளால் அரைந்தார்கள் உன்வாசவர் மெருவா அவரை கொலை செய்தார்கள் உன்வாசவர் சோன்கத்தகலா அவரை சிலம்மா கல்லறையிலே அரைந்தார்கள் ஜனங்களுக்கு தரிசனமானார் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எடுத்துக் கொள்ளப்பட்டார் சொன்னார் மீண்டும் நான் வருவேன் அதுதான் இந்த காலமாக இருக்கின்றது அதுதான் நாங்கள் வாழ்ந்த இந்த காலம் நேவத்த பெமினினாய் சதா கால ஜீவனே லபந்தேனோ அவர் வருவேன் என்று சொன்ன காலத்தில் அவர் யார் ஏற்றுக்கொள்வாரோ அவர் நிச்சய ஜீவனை பெற்றுக் கொள்வார்கள் கிறிஸ்தியானி சபாவே திபென மூலிகம எலிதரவ இயேசு சுவாசம் எலிதரவ கிரீம என்னால் கிறிஸ்துவ சபையில் இருக்க ஒரே வெளிப்படுத்தல் என்றால் இயேசு வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது அக்குசல நிமகலா என்றால் இயேசு கிறிஸ்துவான உங்களுடைய கர்மங்கள் எல்லாம் அக்கிரமங்களை நீக்கினார் சமாவதுன்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பை கொடுத்தார் பிரேம கலபவ புகலா அவர் உங்களை நேசித்தார் என்பதை நிரூபித்தார் மரண பராஜயகல இப்பொழுது மரணத்தை பரிகரித்து இயேசு சுவாசே இயேசுவானவர் அப்பே முழு ஜீவிதேம எங்கள் முழு வாழ்க்கையிலும் நெகிட்டவன்ட்டு உன் வான்சர் பலையில உயிர்த்தலை செய்ய அவரால் முடியும் ஏனிசா ஆகவே உப இயேசு சுவாசேவ நீங்கள் அவரை உபகே ஜீவித்தர பிலிகான கால உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளும் பொழுது வான்சர் கதாகரண கால அவரோடு பேசும் பொழுது உபகே ஷரீர சுகரண்டு உன் வாசர் புலுவாங் உங்களுடைய சரீரத்தை சுகமாக்க அவரால் முடியும் சுகமனக் நோவே சுகம் மாத்திரமல்ல மெவி மக்கரண்ட புலுவாங் உங்களுக்குள்ளே சிருஷ்டிக்க முடியும் மெவி மக்கரண்டு புலுவா உங்களுக்குள்ளே சிருஷ்டிப்பை செய்ய முடியும் அது ராத்திரியே மெவி மக்பலா பொறுத்து வேணுவா தமன்கு ஷரீரே உங்களோட வாழ்க்கையில ஒரு புது சிருஷ்டிப்பை ஆக்க விரும்பினால் வைத வித்யாவட சித்தண்ட பெரிய சீமாவக இன்னே வைத்திய விஞ்ஞானத்தினால் சிந்திக்க முடியாத காரியங்கள் இன்னொபகே ஷரீரே வேதனாவ மத்தியது உங்களோட சரீரத்தில் வேதனையோடு இருக்கின்றீர்களா உங்களோட உச்சரையாக நத்தவே லோகே உங்களோட வாழ்க்கையில இந்த உலகத்துக்கு பதில் உலகத்திலே பதில் இல்லையா இயேசு சுவாசிக்கிறது என்றேனவா இயேசு சுவத்தை கொண்டு வர போகின்றார் சுவே பெமினென்ட்யானோ சுகம் வரப்போகின்றது அப்படி உன் வான்சே இதிரியே சுவையலமன்ட் எனக்கு செய்து அவருடைய அவருக்கு முன்பதாக நாங்கள் எவ்வாறு சுகத்தை பெற்றுக் கொள்ள போகிறோம் யோன் சுவாரஞ்சி ஆத்திரவெனி பரிச்சயதே இயேசு வான்சே எக் பாபிஷ்ட ஸ்ரீயகட கதா கரணமா என்னால் யோவான் சுவிசேஷ 4 அதிகாரத்திலே ஒரு பாவியான ஸ்திரத்துக்கு இயேசு பேசுகிறார் மேகே ஜீவிதே கன மோ கித்னு அசலேதி சம்பூர்ணேன்ம என்றால் அவளோட வாழ்க்கை குறித்து எல்லா கிறிஸ்தவரும் வாசித்திருப்பார்கள் நுமுத் மம எகே கல்பனாவத் ஒபே கல்பனாவத் சசந்தன்டையன்னி நான் அவளோட சிந்தனை உங்களுடைய சிந்தனை ஒப்பிட்டு பார்க்க போகின்றேன் இந்த பெண் ஒரு கலாச்சாரத்துக்குள்ளே ஜீவித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு அந்த மத போதனை குறித்து அறிவு இருந்தது ஆனால் தெய்வீக காரியங்கள் குறித்து அவள் அறிந்திருக்கவில்லை அந்த இடத்திலே ஒரு ஐசுவரியவன் இருந்தார் அவர் யாக்கோபு ஓ கமட போ சத்பாவேன் சமாஜமே வரக்கலா அவர் அந்த கிராமங்களுக்கு அநேக தியாகமான காரியங்களை செய்தார் எதமயே கமட வதுர சபையன்ட் ஓகே இடவதி லிதக் சதா துன்னா அவர் அன்னாட்களே தன்னுடைய இடத்தில் இருந்த ஒரு கிணற்றை அந்த ஜனங்களுக்காக பொதுவாக பாவிப்பதற்கு வைத்தார் இதை தாமத்ம யாபத் கிரியாவா அது நல்ல கிரியையாக இருக்கின்றது இமனிசாமே தனத்தா பிலிபது போ அபிமானே அக்திபுனமே ஜனதாவட்டு இந்த ஜனத்தின் மத்திலே அவரை குறித்து பெரிதான ஒரு அபிமானம் இருந்தது நம்ம தேவர்வான்சேகே சலஸ்ம கொபமன அலங்காரது கீவோத் எக் தினக இயேசு ஸ்வான்சே மே புறந்து லெபு யாக்கோப்கே அவர் தாகம் இருந்தார் தாகம் தீர்த்துக் கொள்ள விரும்பினார் வழக்கம் போல வருகின்ற பெண் அந்த நாளிலும் அந்த இடத்துக்கு வந்தார்
தாத்தனிக்க தன்னட மாறுவேனோய்களை தனகன சிட்டினே மித்ரே அன்று அவருட வாழ்க்கை நித்தியத்தை கேட்டவனோ மாற்றம் அடைய போகின்ற என்பதை அறிந்திருக்கவில்லை ஆதரணிய தேமாவுப்பியனி அன்பான பெற்றோர்களே சகோதர சகோதரியனி சகோதர சகோதரிகளே மே மோத ஒப நொசித்தன லெஸ் ஒபகை ஜீவிதே மாறுவேனவா இந்த வழியிலே நீங்கள் நினையாத பிரகாரமா உங்களோட வாழ்க்கை மாற்றம் அடைய போகுது கிறிஸ்தியானி சபாவ ஆகம் மாறு கிரிமே ஸ்தானயக் நோவே ஜீவித மாறுவெச்ச ஸ்தானயக் கிறிஸ்தவ சபை என்பது மதம் மாற்றுவதல்ல வாழ்க்கையை மாற்றுகின்ற ஒரு இடமாக இருக்கின்றது எமனிசாமே லோகேதுல மொன மதவாத இந்த உலகத்தில் எவ்விதமான கொள்கைக்குள் இருந்தாலும் ஆண்டவரை அறிந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுகின்றது அவருடைய கடும் போக்கினாலே அவர்கள் வாழ்க்கை மாறுவதில்லை சத்தியத்தை அறியும் பொழுது வாழ்க்கை மாற்றம் அடைகிறது தன்னுடைய தேவை கெட்டமான அவளுக்கு எனக்கு ஆனாலும் அவளுக்கு முன்பதாக இருப்பது சர்வவல்லமையுள்ள தேவன் மானிட ரூபமாக இருப்பதை அவள் அறியவில்லை அது ஒரு அதிர்ஷ்டமான பாக்கியமான நேரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது அவள் சொல்லுகிறாள் அதற்கு அந்த ஸ்திரி ஆண்டவரே மூண்டு கொள்ளும் இடத்தில் பாத்திரம் இல்லையே கல்பனா கரண்ணே அவள் சிந்திக்கினால் ஒரு பாத்திரம் இல்லாமல் இவர் எப்படி தண்ணீர் அள்ளுவார் என்று இந்த கிணறு மிக ஆழமானது பாத்திரம் இடத்தில் இல்லை உங்களுக்கு தண்ணீர் எங்காலே சில வழி நீங்கள் சிந்திக்கலாம் இந்த இடத்துல யார் இருப்பது மகே ரோகே தரமே காய் என்னுடைய வியாதியை சுகமாக்குவது யாரும் இல்லை நான் வருடக்கணக்காக இதற்காக முயற்சி செய்திருக்கின்றேன் பனிரெண்டாம் சொல்லுகிறாள் அப்படி மனுஷி நம்ம யாக்கோப் என்னால் இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த தம்முடைய பிதாவை யாக்கோபை பார்க்கல நீர் பெரியவரோ உங்களுக்கு பதில் கொடுக்க போது பேசுகின்ற நானோ வேறொருவரும் இல்லை மனிதர்களுக்கு அறிவினாலே செய்ய முடியும் ஆவிக்கேற்றபடி மனிதர்களால் செய்ய முடியவில்லை சொன்னார் எங்க இரண்டு பேரும் மக